Hello friends, welcome to Sasi Samayal. வணக்கம் சமைக்கலாம், சுவைக்க ருசிக்கலாம். இந்த வீடியோல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போறோம். அதாவது French fry என்று சொல்லக்கூடிய உருளைக்கிழங்கு வச்சு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப குஷி ஆயிடுவாங்க. வாங்க ரொம்ப ஈஸியா சீக்கிரமா எப்படி செய்யறது இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்தி ஆல் ஓகே கொடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்ககிட்ட வந்து சேரும். ஃபஸ்ட்டு 4 உருளைக்கிழங்கு எடுத்துருக்குங்க. இந்த மாதிரி நல்லா தோல் சீவி வச்சுருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க நீல வாக்கில். பாருங்கள், இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. உங்களுக்கு வேணுன்ற சைஸில் நீங்கள் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் அதே மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எல்லா உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை தண்ணியில் போட்டுக்கலாங்க. இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியிலேயே நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்து இந்த தண்ணியிலேயே ஒரு 10 நிமிஷம் இந்த உருளைக்கிழங்கு நல்லா ஊறட்டுங்க. இப்போ 10 நிமிஷம் நல்லா இந்த உப்பு தண்ணியில் ஊறிடுச்சுங்க. இப்போ இந்த தண்ணியிலேருந்து அலசி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் பாத்திரத்தில் வேற ஒரு தண்ணி நல்ல தண்ணி சேர்த்து மறுபடியும் இந்த உருளைக்கிழங்கை ஒரு முறை அலசி எடுத்துக்கலாங்க. இப்போ இன்னொரு தண்ணியிலே நல்லா அலசி எடுத்தாச்சுங்க. இப்போ எடுத்து முதல்ல ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுக்கணுங்க. இப்போ தண்ணி வடிகிறதுக்காக முதல்ல ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்கட்டும். தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். இப்போ மைதா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் பவுடர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ரெட் சில்லி பவுடர் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ கரம் மசாலா, சீரகப்பொடி இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது போல் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கூட குறைய. இப்போ இதெல்லாம் சேர்த்த உடனே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த உருளைக்கிழங்குலேயே நல்லா தண்ணி விடுங்க. நீங்கள் கலந்து விட்டுட்டே இருக்கும்போது தானாகவே தண்ணி விடும். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு மாறி நல்லா கோட்டிங் ஆகிடும். அதனால் நீங்கள் நல்லா ஒரு முறை ரஃப்பாக கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கோட்டிங் ஆகிடுச்சு. நான் எந்த தண்ணியும் விடல, உருளைக்கிழங்குலே வர தண்ணிங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது நம்ம மசாலா கலந்த உடனே இதை சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். தனித்தனியாக தூரமாக அப்படி தெளித்த மாதிரி போடுங்க. முதல்ல நம்ம எண்ணெய் காய வச்சுட்டோம்னா மசாலா போடுறதுக்குள்ளே, மசாலா நம்ம போட்டு கலக்கிறதுக்குள்ளே எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு ரெடியாக இருக்கும். கலந்த உடனே அப்படியே போட்டுடலாம். நீங்கள் அதுக்கப்புறமா கலந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு வெயிட் பண்ணிங்கன்னா தண்ணி விட்டுடும். மசாலாலாம் உங்களுக்கு நல்லா இதுபட்டு வராது, சரிப்பட்டு வராது. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. போட்டு விடனே கலக்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து இப்போ இந்த மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, வெந்திருக்கு. நுரையும் நல்லா அடங்கிருச்சு. இப்போ எடுத்துடலாங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மிச்சம் இருக்கிற உருளைக்கிழங்கையும் அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகி வந்திருக்குங்க.
இதே போல் உருளைக்கிழங்கு வெங்காயம் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு ரைட் சைடில் இருக்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.